ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 12 பார்க்க போறோம். பக்தி யோகம் இதோட வந்து முடிவடையுது. அதாவது 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம் அதுதான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. 7வது அத்தியாயம் தத் ஸ்ருணு அப்படின்னு ஆரம்பிச்சு இதுல வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் மிக மிக பிரியமானவன் அப்படின்னு வந்து பகவான் வந்து குறிப்பிட்டு கொடுப்பாங்க. ஸ்லோகங்கள் 20 ஸ்லோகங்கள் உள்ளது. பக்தி யோகம் பக்தி யோகம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா. இந்த அத்தியாயத்தோட பிரத்யேக பேரு பக்தி யோகம் தான், பக்தி சேவை. அது எப்படி எல்லாம் வந்து செய்யணும் அப்படின்றது. ஆக்சுவலா 9 வகையான பக்தி சாண்டிங் இதுதான் வந்து நம்மளோட பிரதானமா இருக்கணும். பக்தின்றது மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்மளோட புலன்களை பகவானோட பக்தி சேவையில ஈடுபடுறது. அந்த மாதிரி செய்யும் போது நமக்கு இந்த ஜட உலக ஆசைகளிலிருந்து டிட்டாச்மெண்ட் ஏற்படும். அப்புறம் உயர்ந்த சந்தோஷம், உயர்ந்த அமைதியை நம்ம வாழ்க்கையில நம்ம அடைவோம் அப்படின்றத ஒரு ஆத்மா அடைய வேண்டிய பிரதானமான இடத்தை அடைவோம் பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது. அப்ப அவ்வளவு உயர்ந்த பக்தி யோகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பக்தி சேவை 12வது அத்தியாயம். எப்படி நம்ம வந்து 9 வகையான பக்திகள் பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப அது ஒரு விதம். அதே மாதிரி ஸ்டேஜஸ், அதாவது நம்ம வந்து பக்தியில ப்ராக்ரஸ் ஆகுறோமா, ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகுறோமா அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப நிலை வந்து ஸ்ரத்தா, அதுவும் 9 நிலைகள் இருக்கு சரிங்களா. பக்தியில நம்ம நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகுறோம் அப்படின்றது 9 விதம், 9 ஸ்டேஜஸ் உண்டு. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன, ஒருத்தவங்க பக்திக்கு வராங்க அப்படின்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்ரத்தா. அதுதான் வந்து அவங்களோட முதல் ஆசை, அதாவது விருப்பம். ஸ்ரத்தையா வந்து பகவானை பத்தி கேட்கறது, பக்தி யோகத்துல ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து அவங்க அந்த விருப்பம் அவங்களுக்கு இருக்கும் சரிங்களா. அதான் வந்து ஸ்ரத்தா, அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். பக்தி இருக்கும், நம்பிக்கை இருக்கும் அவங்களுக்கு சரிங்களா. நம்பிக்கை ஸ்ரத்தா அதுதான் வந்து ஆரம்ப நிலை. அந்த நம்பிக்கை அந்த ஆசை இது ரெண்டும் அடித்தளமா இருக்கும்போது அடுத்தடுத்து அதுவும் அசையாத நம்பிக்கை பிரிம்மா இருக்கணும். நல்லபடியா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நல்லபடியா கொண்டு வந்து நம்ம பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு. அப்ப அதுதான் முதல் படி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாது சங்கா. அந்த ஒரு ஆசை நமக்கு வரும்போது பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அடுத்த நிலைகளை நமக்கு கொண்டு வந்து தருவாங்க. சாது சங்கா அப்படின்றது என்னன்னா அசோசியேஷன். இந்த மாதிரி வந்து நம்ம டிவோட்டிஸோட இருக்கும்போது இந்த 1 மணி நேரம் நம்ம தினமும் ஸ்பெண்ட் பண்றோம் இல்லைங்களா. அப்ப நம்ம எல்லாருக்குமே தனித்தனியா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா. அது எல்லாத்தையும் மறந்து பகவானை பத்தி நீங்களும் கேட்கறீங்க, நானும் சொல்றேன் இல்லைங்களா. அப்போ அந்த சாது சங்கம் அது வந்து நம்மள என்ன பண்ணும், நல்ல ஒரு நிலையில நம்மள வச்சிருக்கும், நம்ம மனத்தை வந்து நல்ல ஒரு நிலைப்பாட்டுல வச்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட உள்ள அந்த சாது சங்கம்ன்றது என்னன்னா, பொதுவா என்னன்னா அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அவங்க நம்மளுக்கு வேலிகள் மாதிரி. நம்ம எப்பயாவது வெளியில அப்படி போனா கூட அவங்க நம்மள திரும்பி கொண்டு வந்து பக்தி சேவையில ஈடுபட வைப்பாங்க. இது பர்சனலா நம்ம வந்து நேருக்கு நேர் பார்க்கும்போது இந்த ஒரு ஒரு கூட்டம், அந்த மாதிரி பக்தர்கள் கூட்டம் சங்கம் கிடைக்கும் போது, இல்லைனாலும் இந்த மாதிரி அசோசியேஷன் ஆன்லைன் நம்ம இப்பெல்லாம் மீட் பண்றோம் இல்லைங்களா. தினமுமே யாருமே மிஸ் பண்ணாம வந்து எல்லாருமே வந்து நம்ம ஜாயின் பண்ணி நம்ம வந்து பகவானை பத்தி கேட்கலாம். இதுதான் அசோசியேஷன்றது. இது அடுத்த நிலைப்பாடு. ஃபர்ஸ்ட் வந்து நம்பிக்கை, ஆசை. அதற்கப்புறம் அந்த ஆசையும் நம்பிக்கையுமே நம்மளுக்கு சாது சங்கத்தை கொடுக்கும். இன்னொன்னு என்னன்னா, குருவை நம்ம ஆசிரிச்சு அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேர்ல அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா குருவுக்கு தான் தெரியும் இல்லைங்களா, என்னென்ன வந்து பக்தியில எப்படி நம்ம வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்றது ஒரு குரு மூலியமா தெரிஞ்சுக்கிட்டாதான் அது சரியான பாதையா இருக்கும். வைதி பக்தி, ராகானுக பக்தின்னு இருக்கு. வைதி பக்தின்றது என்னன்னா சாதனான்னு சொல்லுவாங்க. பொறுமையா எப்படி வந்து நம்ம வந்து எல்கேஜிலேருந்து அப்படியே லெவல் 12th முடிச்சு அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சு அப்புறம் வாழ்க்கையில் நல்ல வேலைக்கெல்லாம் போய் நம்ம வந்து செட்டில் ஆகுறோம் இல்லைங்களா. எல்லாமே படிப்படியாக தான் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பண்றோம். ப்ராக்டிஸ் பண்ணி தான் பண்றோம் இல்லைங்களா. அதே மாதிரி பக்தியும் வந்து ப்ராக்டிஸ் நிலைப்பாடோட நம்ம பண்ணணும். அப்ப குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளால சரியான பாதையில, ஏன்னா அவங்க தான் நம்ம தவறான செஞ்சா கூட அவங்க அதை சரி பண்ணி கொடுப்பாங்க சரிங்களா. அந்த அளவுக்கு நம்ம அதுவும் சாது சங்கம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கப்புறம் இன்னொன்னு அடுத்த நிலைப்பாடு என்னன்னா அனர்த்த நிவர்த்தி சரிங்களா. அது என்ன, பஜனக்கிரியான்றது பகவானை பத்தி நிறைய பேச ஆரம்பிப்போம். அசோசியேஷன்ல இருக்கும்போது நம்ம இப்ப வேற எந்த ஒரு மெட்டீரியல் விஷயங்களும் நம்ம பேசுறது இல்லை, நம்மளோட பர்சனல் நிறை குறைகளை நம்ம பேசுறது இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானை பத்தியே பேசுறோம் இல்லைங்களா. அப்ப நிறைய கீர்த்தன்கள், இப்ப மாதாஜில கீர்த்தன் பாடுறாங்க, அதே மாதிரி நம்ம சாண்டிங் பண்றோம். பகவானை பத்தி பகவத்கீதையில பகவான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பேசுறாங்க, அதுதான் பஜனக்கிரியா அப்படின்னு சொல்றது. அந்த நிலைப்பாட்டுல நம்ம ஈடுபட்டிருப்போம் முழு மும்முரத்தோட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது மாதிரி செய்யறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட அனர்த்தங்கள்
குறையும். அந்த கோப, தாபம், மோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நம்மள விட்டு கொஞ்சம் கொஞ்சமா, நம்மள விட்டு படிப்படியா அதெல்லாம் நம்மள விட்டு போகும். சாண்டிங் நல்லபடியா பண்ணோம்னாலே, நம்மளுக்கு வந்து அந்த கோபங்கள் அதெல்லாம் வந்து நல்லபடியா நம்மளுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாரி சாதுக்களோட சேரும்போது, அவங்களோட தன்மை நமக்கும் வந்து வர ஆரம்பிக்கும். அப்ப நம்ம கிட்ட உள்ள இந்த அனர்த்தங்கள் ஏதும் இருந்தது, 6 அனர்த்தங்கள் இருக்குங்களா? அதெல்லாம் நம்மள விட்டு போகும். இது 4வது நிலை. அப்புறம் நிஷ்டா. ஸ்டெடியா இருப்போம் பக்தியில. நம் மனமும், புலன்களும் பகவான் மேல பக்தி பண்றதுல ஸ்டெடியா இருப்போம். எப்ப அனர்த்த நிவர்த்தி ஏற்பட்டுச்சோ, அப்பயே நம்மளுக்கு வந்து நிஷ்டா அப்படின்றது ஏற்படும். சரிங்களா? ஃபிக்ஸ்டா இருப்போம் நம்ம பக்தியில. அப்புறம் ருச்சி. சாண்டிங்க வந்து அனர்த்தங்கள் இருக்கும்போது விருப்பம் இல்லாம பண்ணுவோம். சரிங்களா? அதுல ஒண்ணுமே இல்லையே, திரும்ப திரும்ப ஒரே பேர சொல்றோமே அப்படின்னு சொல்ற மாரி இருக்கும். ஆனா, எப்போ நம்மளோட அனர்த்தங்கள்லாம் நிவர்த்தி ஆகுதோ, அந்த பேர், பகவானோட பெயர், பகவான் மேல பக்தி அதுவே வந்து நம்மளுக்கு ருச்சி, டேஸ்ட் வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆசையா செய்வோம். சாண்டிங் பேக்க கீழ வைக்கவே மனசு வராது. அந்த அளவுக்கு நம்மள கொண்டு போய் சேர்க்கும். அதுக்கப்புறம் ஆசக்தி. அதுவும் வந்து நம்மள அட்ராக்ட் பண்ணும் பக்தி சேவையில. அப்புறம் பாவா அப்படின்றது தான் அந்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க எக்ஸ்டசில இருப்போம். சரிங்களா? தன்னை மறந்து பகவான் மேல பக்தி நிலையில ஈடுபடுவோம். அதுக்கப்புறம் பிரேமா. பிரேமான்றது தான் முழுமையான அன்பு பகவான் மேல. அதுதான் அந்த 5 ரசங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன பார்த்தோம்? அதாவது வந்து சாந்த ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம், தாஸ்ய ரசம், சாக்கிய ரசம். இந்த 5 ரசங்கள்ல இருக்கறதுலயே உயர்ந்ததுன்றது மாதுரிய ரசம். அந்த நிலைப்பாட்டு பக்தி வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து ஸ்டேஜஸ் பக்தியில. நம்ம முன்னேற்றம் எந்த எந்த அளவுல நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு குறிப்பு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த நிலைப்பாட்டோட நம்ம வந்து பக்தி யோகம், பக்தி சேவை இன்னைக்கான அத்தியாயத்தை நம்ம தொடங்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? அத யாரு வாசிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இல்ல நீங்க வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நோட்டீஸ் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரு மங்களாச்சரண் வாசிக்க கோட்டீஸ்வரி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வாசிங்க. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கோட்டீஸ்வரி மாதாஜி உங்களுக்கு அன்மியூட் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். पंचतत्व मंत्र। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया शशिरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्री गुरोः श्रीयुतपदकमलं श्री गुरुं वैष्णवांस्य श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं श्री जीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादान सहगण ललिता श्री विगांश विदांस। हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्परदस्य सुकृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिदाय स जगद्हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रताय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदेश नमः। पुरवे गौर संधिराय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णु पादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषुण्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப நல்லா வாசிச்சு கொடுத்துருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா, ஃபர்ஸ்ட் டைம் மாதிரியே தெரியல. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 12 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 11 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது என்ன பார்த்தோம் நேற்றுக்கு? விஸ்வரூப தரிசனம் பார்த்தோம் நம்ம. சரிங்களா? அதுல என்னென்ன பார்த்தோம்? அர்ஜுனர் தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். ஒரு சின்ன பிராக்மெண்டால இந்த உலகத்தை நான் தாங்கியிருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க இல்லையா பகவான், சிறு சக்தியினால. அந்த சக்திய வடிவமா நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்டதுனால அர்ஜுனர் வந்து கேட்கிறாங்க. பகவான் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். ஃபர்ஸ்ட் வேர்பலா வந்து பகவான் வந்து விவரிச்சு கொடுப்பாங்க. யுனிவர்சல் அதாவது விஸ்வரூபம் எப்படி இருக்கும்ன்றத. யுனிவர்சல் விஸ்வரூப வடிவத்தின் அர்ஜுனரின் பார்வை, அதை வந்து அர்ஜுனர் வந்து டிஸ்கிரைப் பண்ணுவாங்க பகவானோட அந்த விஸ்வரூபத்தை பார்த்து. அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுப்போம். அப்புறம் அர்ஜுனர் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், பயந்து இருப்பாங்க, குழம்பி இருப்பாங்க, பிரமிப்பா இருக்கும் அவங்களுக்கு இல்லைங்களா? அந்த அனுபவத்தை நம்ம கிட்ட குறிப்பிட்டிருப்பாங்க ஸ்லோகங்கள்ல. அப்புறம் கிருஷ்ணரின் பதில், காலமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாரும் நிமித்த மாத்திரமா நம்மளோட கடமைகளை செய்யணும் அப்படின்றதையும் பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அர்ஜுனரின் ஜபங்கள், அதுக்கப்புறம் இதை பார்த்த உடனே அர்ஜுனருக்கு அந்த மனம் அமைதியா இருக்காது இல்லைங்களா? உடனே ஜபங்கள், பிரேயர்ஸ் நிறைய சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. எந்த ஒரு ரூபத்துல பகவானை நம்ம பார்க்கணும்னாலும் அதுக்கு தூய பக்தியே ஆதாரம். நல்லபடியா பக்தி பண்ணோம், ஏன்னா நல்ல யாகங்களோ தானங்களோ தவங்களோ இதெல்லாம் செஞ்சா நல்லபடியா நம்மளால கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கவும் பார்க்க முடியுமானா கிடையாது. பக்தியில ஈடுபட்டால் மட்டுமே நம்மளால பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு ஒரே ஒரு சாதனம், பகவானை அடையறதுக்கும் பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கும் பகவானை பார்க்கறதுக்கும் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பக்தின்றது என்ன அப்படின்னா, நம்ம மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்ம புலன்களை பகவானோட செயல்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதுதான் பக்தி யோகம். அது நம்ம தினசரி என்னென்ன பிரிஸ்கிரைப் டியூட்டி, நம்மளோட கடமைகளா நம்ம என்னென்னலாம் செய்யறோமோ அது அத்தனையுமே நம்ம வந்து பகவானோட சேவைகள்ல அதை நம்ம எடுத்துட்டு வரணும். அந்த ப்ராசஸ் தான் வந்து நமக்கு குரு அப்புறம் பியூர் டிவோட்டிஸ்லாம் நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தூய பக்தியில நம்ம நிலைப்படணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அத்தியாயம் 12 அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பக்தி அல்லது அதாவது வந்து உருவமோடு வழிபாடு சிறந்ததா, உருவம் இல்லாத வழிபாடு சிறந்ததா அப்படின்றது வந்து 12.1 7 வரைக்கும் மையா வேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்ன அப்படின்றத 12.8 to 12 வரைக்கும் ஏவமன ஆதஸ்வ மயி அப்படின்றத நம்ம பார்ப்போம். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் 12.13 20 வரைக்கும் சம சத்ரோச்ச மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் 12. அது என்னென்ன அப்படின்றது விரிவா நம்ம ஸ்லைட்ஸோட நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி பிரணாம். 12.1 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ 12. अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते ये चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அத்தியாய ஸ்லோகத்துல என்ன பகவான் அர்ஜுனர் குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அர்ஜுனர் வினவினார், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர் யார்? எப்பொழுதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம ஒண்ணு பார்த்தோம். பகவானை ஒளி மூலியமா வழிபாடு பண்ற நிலை அது. அதுக்கப்புறம் பரமாத்மா ரியலைசேஷன்றது யோகிகள் முனிவர்கள் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க, மனத்தையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி அஷ்டாங்க யோகா முறைப்படி அவங்க பக்தியில மெடிடேஷன்ல ஈடுபடுவாங்க. அதுதான் பரமாத்மா ரியலைசேஷன். இது வந்து அதுக்கும் அடுத்தது. ஃபர்ஸ்ட் உருவமே இல்லைன்ற நிலையில வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு உருவத்தின் மேல தியானம் பண்ணுவாங்க. அது பரமாத்மா ரியலைசேஷன். அதற்கும் மேல உயர்ந்ததுதான் பகவான் ரியலைசேஷன். அதுல நம்ம மனதையும் புலன்களையும் பகவான் மேல நல்லபடியா என்கேஜ் பண்ணுவோம் அப்படின்றதுதான். சரிங்களா? அப்போ எது சிறந்தது அப்படின்றத அர்ஜுனர் கேட்கிறாங்க. அப்ப தோன்றாத அருவ
நம்ம பிரம்மனை வழிபடுபவர்களா இல்ல உருவத்தோடு வழிபடுறது சிறந்ததா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் அர்ஜுனரின் கேள்வியாக. மாதாஜி 12.2 ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாவேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதா தே மே யுக்ததமாமதாः. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, புருஷோத்தமரான தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றனர். அப்ப எது சிறந்தது? உருவத்தோட வழிபாடு பண்றதுதான் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா அப்பதான் நம்மளோட மனதை நம்மளால நிலைநிறுத்த முடியும். இப்போ ஒரு ஆப்பிள் அப்படின்னு நம்ம சொன்னா கூட அதுக்கு ஒரு உருவம் இருந்தது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளால அதோட ஈஸியா பாண்டிங் பண்ண முடியும் இல்லைங்களா? அதே ஒரு பொருள் நம்மளுக்கு அதுக்கு உருவமே என்னன்னு தெரியல அப்படின்னா நம்மளால அது கிரகிக்கவே முடியாது இல்லைங்களா? அது என்ன மாதிரி இருக்கும். அப்ப அதுல ஒரு சிரமம் நம்மளுக்கு ஏற்படுது இல்லைங்களா? அப்போ மனம் அது வந்து நல்லபடியா நிலைநிறுத்தணும் அப்படின்னா அது உருவத்தோட வழிபாடு பண்றதுதான் சிறந்தது. அதுவும் இல்லாம நம்பிக்கையோட வழிபாடு பண்ணணும் அப்படின்றதுதான் வந்து பகவான் நமக்கு இங்க குறிப்பிட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 12.34 ஸ்லோகங்கள். ஆமா தீபா, நான் தூங்கி போயிட்டு. हे त्वक्षरमनिर्देश्य अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवं सन्नियं येन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. हरे कृष्णा. Thank you so much. இந்த ஸ்லோகம் 3-4 இதுல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும். இன்னொன்னு நம்மளுக்கு ஒரு உருவம் இல்லை அப்படின்னும் போது நம்ம புலன்களையும் வந்து செயல்படுத்த முடியாது இல்லைங்களா? என்கேஜ் பண்ண முடியாது. இப்ப பகவானுக்கு உருவம் இருக்கு அப்படின்னும் போது சிலை ரூபமோ கோயில விக்கிரக ரூபம் பார்க்கிறோம் இல்லைங்களா? போட்டோ அப்படிலாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம கண்களால பகவானை பார்க்க முடியாது. கண்கள் பகவானை வந்து பார்க்குது. அப்புறம் வந்து நம்ம வந்து கீர்த்தனங்கள் கேட்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் பிரசாதமா நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் கையால தொட்டு அலங்காரங்கள் பண்றோம், ஆரத்திகள் காமிக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து புலன்களை என்கேஜ் பண்றதுன்றது உருவத்தோட வழிபாடு பண்றதுல சிறந்தது. அப்ப நம்மளுக்கு அந்த புலன்களும் என்ன ஆகுது? என்கேஜ் ஆகுது அப்படின்றதான் இங்க தாத்பரியமா இருக்கு இல்லையா? அப்ப அது ஸ்திரமா இருக்கும். அதே இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணி மனதை கண்ட்ரோல் பண்ணும்போது அது வந்து அந்த அளவுக்கு ஸ்திரமா நம்மளால செய்ய முடியாது. அதனாலதான் இங்க தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதும் இது எல்லாமே பிரம்மன் ரிலேஷன். ஒளி மூலியமா பகவானை வழிபாடு பண்றவங்களோட நிலைப்பாடு. சரிங்களா? பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி எல்லோருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். அப்போ தியான முறையிலையும் பகவானை அடைய முடியும். ஆனால் அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கடினம். எதனாலனா மெடிடேஷன் பண்ணணும்னாலே நமக்கு ஒரு ஃபார்ம் தேவை இல்லைங்களா? மனதை வந்து நம்ம மெடிடேட் பண்ணணும்னாலே. அதுக்கப்புறம் வந்து சென்சஸும் நம்மளோட புலன்களையும் நம்ம பயன்படுத்தணும் பக்தி சேவையில. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்பவே இப்போ சென்சஸ் எல்லாமே பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதே இந்த தியான முறைன்றது கொஞ்சம் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான காலங்களை நம்மளுக்கு எடுக்கும் பக்தியில் நல்லபடியா முன்னேற்றம் கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்மளோட ஓன் என்டீவர். நம்ம எஃபர்ட் நிறைய போடணும் மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றதுல. ஆனா பக்தி சேவையில் அப்படி கிடையாது. எப்பயுமே சாப்பிட விருப்பப்படுவோம். அப்ப அது பிரசாதமா நம்ம சாப்பிடும்போது அது என்ன ஆகுது நமக்கு? அது பக்தி சேவையிலும் பக்தியிலும் கலந்துருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம பேச விருப்பப்படுறோம், சாண்டிங் பண்றோம். அப்ப அது பக்தியில ஈடுபடுது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து எல்லா விஷயங்களும் பண்ணும்போது இந்த ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது என்ன மனதை கட்டுப்படுத்துன்றது நம்மளுடைய என்டிவர் நிறைய தேவைப்படும். நம்ம நிறைய அதுக்கு எஃபர்ட் போடணும். இதெல்லாம் தான் நம்ம கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ். இதுவும் வந்து பகவானை அடையறதுக்கான வழி. ஆனால் இதுல உள்ள டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெடிடேட் பண்றதுக்கு நமக்கு ஃபார்ம் வேணும். மனதை நிலைநிறுத்துறதுக்கு ஒரு ஃபார்ம் வேணும். அதற்கப்புறம் நம்மளோட புலன்கள் ஆக்டிவா உண்டு அதை வந்து என்கேஜ் பண்றதுக்கும் நமக்கு பகவானோட உருவம் இருந்ததுன்னா நம்மளால ஈஸியா பக்தி செயல் ஈடுபட முடியும். அதற்கப்புறம் இது கொஞ்சம் அதிகமான காலகட்டத்தை எடுக்கும் நிலைநிறுத்துறதுக்கு. அதே மாதிரி நம்மளோட என்டிவர் நிறைய எஃபர்ட் போடணும். மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துறதுல நிறைய எஃபர்ட் போடணும் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா நம்ம பார்க்கிறோம் பிரம்மன் ரிலேஷன்ல. துர்கா மாதாஜி யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? 12.5 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. சத்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
Last from Hare ஹரே Krishna. கிருஷ்ண மாதாஜி. केलेशो अधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तसेदासम् अव्यक्ताशी कदुर्तुकं देवावत्पि अवाप्पदये. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so மச். எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு. நமக்குலாம் கிராஸ் பாடி இருக்கு இல்லைங்களா, புலன்கள், மனம் இதெல்லாம் இருக்கு. ஸ்தூல சரீரமும் இந்த ஜட சரீரமும் இருக்கு. அப்போ உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானது அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 12.67 ஸ்லோகங்கள். श्रीधर प्रभु जी हरे कृष्णा. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण. प्रणाम्स. ये तु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अशन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्धर्ता मृत्युसंसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशितसेदसाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செய்து, எல்லா செயல்களும் இந்த ஜட ஆசைகள்ல உள்ள செயல்கள் சரிங்களா, அதெல்லாம் துறந்து எனக்கு அது பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருத்தாவின் மகனே, அவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இந்த ஸ்லோகம் உருவத்தோட வழிபாடு பண்றவங்களோட நிலைப்பாட்டை கொடுக்கும். இதற்கு முன்னாடி ஸ்லோகம் உருவம் இல்லாமல் வழிபாடு பண்றது சிறிது சிரமம் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க அர்ஜுனோட கேள்விகளுக்கு பதிலா. மாதாஜி 12.8 ஸ்லோகம். माताजी नाम वासिकलामा? அவசியம் மாதாஜி. मयि एव मन आदत्स्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मयि एव अत ऊर्ध्वं न संशयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. 8வது ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் என்ன பார்ப்போம் பாத்தீங்கன்னா, உயர்ந்த நிலை பக்தி, அது செய்ய முடியாத பட்சத்துல அடுத்த நிலை, அந்த பக்தியும் செய்ய முடியாத பட்சத்துல அடுத்த நிலை அப்படின்னு பகவான் நமக்கு கொடுத்திருப்பாங்க சரிங்களா. இருக்கிறதுலே உயர்ந்த பக்தி என்ன அப்படின்றத 12.8 ஸ்லோகங்களை பகவான் கொடுத்திருக்காங்க. அனன்ய பக்தி அப்படின்னு சொன்னாங்க. அனன்ய பக்தினா ஃபோக்கஸ்டா ஃபிக்ஸ்டா பகவானை வழிபாடு பண்ற முறை. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. நம்ம இப்போ எல்லாமே பகவான் சம்பந்தப்பட்ட செயல்கள் ஈடுபட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தனியா ஒரு செயல்னு இருக்காது. பேசுறது பகவானை பத்தி, கேட்கறது பகவானை பத்தி, சாப்பிடுறது பிரசாதம் என்ன, அப்புறம் பாக்குறது பகவானோட உருவம், பகவத்கீதை, பாகவதம், முடிஞ்ச வரைக்கும் பிரிஸ்கிரைப் டியூட்டியோட சேர்த்து சரிங்களா. அதுக்காக நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டி செய்யாம கிடையாது, அதோட சேர்த்து முடிஞ்ச வரைக்கும் இதை நம்ம பழக்கத்திலே கொண்டு வந்துட்டோம்னா நமக்குன்னு ஒரு தனியா ஒரு வாழ்க்கை இருக்குன்றது நம்மளுக்கு உணரவே முடியாது. ரெண்டுமே அப்படியே கலந்துருக்கும் சரிங்களா. தினப்படி காலையில 4 மணிக்கு ஏஞ்சி ஆரத்தி செய்யறதுல இருந்து இரவு ஆரத்தி காமிச்சு நம்ம உறங்க போற வரைக்கும் சாண்டிங் பண்றதுல எல்லாமே அதுல கலந்துருக்கும். அப்ப நம்மளுக்கு தனியா நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையே இந்த ஜட உலகத்துல இருந்து பிரிஞ்சு வாழணுன்ற அந்த கட்டுப்படுத்தி இருக்கோம் மற்றும் நிலைப்பாடு ஏற்படாது. அது நம்ம வாழ்க்கையில அப்படியே கலந்திருக்கும் அப்படின்றது அங்க தாற்பயம். அந்த பழக்கத்தை தான் நம்ம கொண்டு வரணும் பகவத்கீதை படிக்கிறதன் மூலியமாக. அப்போ அனன்ய பக்தி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனதை முழுக்க பகவான் மேல நிலைநிறுத்தி முழு அறிவையும் பகவான் மேல நம்ம செலுத்தணும். அதாவது இதுக்கு எக்ஸாம்பிள் இது நம்மளுக்கு இப்ப முதல் நிலையில இருக்கும் பட்சத்துல லெவல் 1ல நம்ம இதை கேட்கும் போது இது எப்படி அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு எழும் அப்படின்னா, அதற்கு நம்ம அடுத்தது பாகவதம் தெரிஞ்சுக்கணும் சரிங்களா. பாகவதத்தில் நிறைய டிவோட்டிஸோட கதைகள் உண்டு. அவங்களோட பிரேயர்ஸ், அவங்களோட மனநிலை
பக்தியில அவங்களோட மனநிலை, இந்த ஜட வாழ்க்கையில உள்ள அவங்களோட மனநிலை, இதெல்லாம் நம்ம நல்லா ஆழ்ந்து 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 கருத்துக்களோட நம்ம படிக்கும்போது அந்த நிலைப்பாடு, அந்த வித்தியாசம், இந்த ஜட உலகத்தில் உள்ள நிலைப்பாடு என்ன, ஆன்மீகத்தில் உள்ள நிலைப்பாடு என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஒரு முழு புரிதல் ஏற்படும். சரிங்களா? அப்போ அவங்களோட ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்ணலாம். இப்போ பாத்தீங்கன்னா 2 பேர் வந்து பொதுவா ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பரீஷ் மகாராஜர். அவங்க 9 வகையான பக்தியும் பண்ணாங்க. அதே சமயத்துல அவங்க ராஜ்யத்தையும் நல்லபடியா பரிபாலனம் பண்ணாங்க. அவங்களோட புலன்கள் எல்லாத்தையும், அங்கங்கள் எல்லாத்தையும் வந்து பகவானோட சேவையில அவங்க ஈடுபடுத்தினாங்க. அப்போ ஒரு அரசரா இருந்து அவங்களால 9 வகையான பக்தியும் பண்ணி, புலன்களையும் பகவான் மேல பயன்படுத்துறாங்க. அதாவது அவயங்கள், கைகள், கால்கள் இதெல்லாம் கூட புலன்கள் இந்த வெறும் 5 மட்டும் இல்ல. இந்த கைகள், கால்கள் அதனால பூஜைகள் பண்றது, ஆரத்தி செய்யறது, அப்புறம் கோயில வலம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். சரிங்களா? அப்ப எல்லாமே பகவான் சேவையில அவங்க ஈடுபட்டாங்க. அதுவும் ஒரு அரசரா இருந்து அப்படின்னும் போது நமக்கும் ஒரு உத்வேகம் வரும். சரி, நம்மளும் நம்ம வாழ்க்கைய முழுக்க முழுக்க பகவான் மேல பக்தி சேவையில இருக்கணும்ன்றது. அதே மாதிரி பிரகலாத் மகாராஜரோட ஸ்டோரியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தது அவங்க தந்தையால, இல்லைங்களா? அது ஒரு உதாரணமா நம்ம பார்க்கிறோம். அப்படி இருந்தும் ஒரு இடத்துல கூட இந்த கஷ்டத்துல என்னை பகவான் காப்பாத்துவாங்களா இல்ல காப்பாத்த மாட்டாங்களான்ற அந்த ஒரு எண்ணம் இல்லாம நம்பிக்கையோட என்ன பண்ணாங்க, பக்தியை மட்டும் பண்ணாங்க. மத்தது எதையுமே அவங்க கவனிக்கவே இல்லை. அதே மாதிரி அர்ஜுனரும் போர் பகவானுக்காக பண்ணாங்க. அதுல தோப்போமா ஜெயிப்போமா எதுவுமே கிடையாது. மத்தது எல்லாம் டென்ஷன் எல்லாம் பகவானுக்கு தான், இல்லைங்களா? ஒரு இடத்துலயும் அவங்கதான் நிறைய ட்ரிக் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அந்த நம்பிக்கையும் அந்த ஒரு பக்தியும் பிரகலாதர் என்ன பண்ணுச்சு, அவ்வளோ கஷ்டங்கள்ல இருந்தும் வெளியில கொண்டு வந்துச்சு, இல்லைங்களா? அதே மாதிரி இந்த மெட்டீரியல் உலகம் அதுதான் நமக்கு ஹிரண்யகசிபு மாதிரி கஷ்டங்களை கொடுக்குதுன்னு வச்சுப்போமே. அந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்து நம்ம பிரமிச்சு நம்மளால அதுல இருந்து வெளியில வர முடியுமா தனியா நம்மளோட ஓன் எஃபர்ட்டை போட்டுன்னா கிடையாது, இல்லைங்களா? ஏன்னா கர்மத்தோட பலனை நம்மளால ஜெயிக்கவே முடியாது. அப்படின்னும் போது நடக்கிறது நடக்கதான் செய்யும். எப்பயுமே நம்ம நல்லதை எப்பயும் நம்ம இப்போ கோயிலுக்கு போனோம்னா பகவானே எனக்கு நல்லது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம், இல்லைங்களா? ஆனா வந்து யாராவது போயிட்டு பகவானே எனக்கு இன்னைக்கு கஷ்டம் பத்தல இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்கிறோமா? இல்ல. ஆனாலும் அது நல்லபடியா நமக்கு வருது, இல்லைங்களா? முழுமையா எந்த குறையும் இல்லாம அதே மாதிரி நம்மளுக்கான சந்தோஷங்களும் நம்மளை தேடி வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட, சுக்கிருத்தி இருந்தால் வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னாலே நம்மளுக்கு பாதி கஷ்டங்கள் வராது. இன்னொன்னு, அதே மாதிரி மெட்டீரியல் கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் நிலைப்பாடோட பக்தியில ஈடுபட்டோம்னாலே அதெல்லாம் பிரகலாதர் எப்படி சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி நல்லபடியா வந்தாங்களோ அதே மாதிரி சிரமமா நம்மளும் வந்து பக்தி சொல்ல ஈடுபடணும். இந்த மாதிரி நம்ம பாகவதத்தில் தெரிஞ்சுக்க இந்த அனன்ய பக்தி அப்படின்றது நமக்கு நல்லபடியா புரிதலை கொண்டு வரும். சரிங்களா? அப்ப நம்ம மென்டர் யாராவது வச்சுக்கணும் ஃபாலோ பண்றதுன்றது. நல்ல ஆழ்ந்து எதுவுமே பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் வந்து ஆழ்ந்து ஆழ்ந்து அர்த்தத்தோட படிக்கும்போது நம்மளால பக்தியில நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும். அப்ப ஃபர்ஸ்ட் நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனன்ய பக்தி. முழுமுதற் கடவுளான என் மீது உன் மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இந்த இடத்துல நம்ம அம்பரீஷ் மகாராஜரை வச்சு பார்க்கலாம், பிரகலாத் மகாராஜரை வச்சு பார்க்கலாம், இன்னும் நிறைய டிவோட்டிஸ் துருவ மகாராஜர் எல்லாரையும் அந்த இடத்துல நம்ம வச்சு பார்க்கலாம், இல்லைங்களா? இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. இதுதான் இருக்கலே உயர்ந்த பக்தி அப்படின்னு பாக்குறோம். இங்க பாத்தீங்கன்னா கோபாஸோட கிருஷ்ணர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அசுரர்களால கஷ்டங்கள்லாம் வந்துச்சு, இல்லைங்களா? அகாசுரான்ற அசுரனோட வாய்க்குள்ளார அவங்க போயிடுறாங்க எல்லாருமே, கோபாஸ் எல்லாம். ஆனா பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லாம போயிட்டாங்க. ஆனா அதுக்கு அவங்கள போய் காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க, இல்லையா? அப்போ நம்பிக்கையும் பக்தி மட்டும் இருந்தா போதும். நம்மளுக்கு வர கஷ்டங்கள் பிரச்சனை ஆனா அதை கூட எதிர்பார்க்க கூடாது. ஆனா பக்தி மட்டுமே நல்லபடியா நம்மள பகவானை அடைய வைக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 12.9 ஸ்லோகம் நான் படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. அத சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாசயோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுங்கு நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து சாதனா பக்தின்னு சொல்லுவாங்க, பழக்கத்தின் காரணமா வரக்கூடிய பக்தி. சரிங்களா? சாதனான்றது பழக்கத்தின் மூலமா வர விஷயம். சரிங்களா? அப்போ இது என்ன, ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி நம்மளுக்கு வந்து சிரமமா இருக்கு, மனதை பகவான் மேல் நிலைநிறுத்த சிரமமா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? உனது மனதை என் மீது பிறராது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை, பக்தி யோகத்துக்குன்னு ஒழுக்க நெறிகள் உண்டு, சரிங்களா? அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இது யாரு நமக்கு கொடுப்பா?
ஆன்மீக குருக்கள் நமக்கு கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சாண்டிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க 16 ரவுண்ட்ஸ் ஒரு நாளைக்கு. அப்ப அதையும் நம்ம நல்லபடியா பண்ணணும். ஆரம்ப நிலையில 16 ரவுண்டுன்றது சிறிது சிரமமா இருக்கும். ஆனா பக்தர்களோட செய்யும்போது நல்லபடியா செய்ய முடியும். ஆனா 1, 2 அந்த அளவுல நம்ம கண்டிப்பா ப்ராக்ரஸ் பண்ணணும். ஏன்னா பகவானோட நாமம் தான் சிறந்தது. நம்மளுக்கு பாதுகாப்பை கூடும். பக்தியில நம்ம முன்னேற்றம் அடைய முடியும். கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி ஹரிநாமம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அப்புறம் வந்து சாண்டிங் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு குரு கைட் பண்ணுவாங்க. அப்புறம் காலையில இருந்து நைட் வரைக்கும் நம்ம எப்படிலாம் பகவானுக்கு சேவை பண்ணலாம், என்னென்ன ஆரத்திகள்லாம் காமிக்கலாம் அப்படின்றத நமக்கு கைட் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஒழுக்க நெறிகளை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பழக்க பழக்க என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நீ விருத்தி செய்வாயாக. அப்ப அனன்ய பக்திக்கு இது நம்மள மெல்ல மெல்ல கொண்டு போகும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 12.10 ஸ்லோகம். ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நானே படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. अभ्यासे अभ्यस समर्थो असि मत्कर्म परमो भव मत् अभिकर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸும் ஃபாலோ பண்ண கொஞ்சம் சிரமம், சாண்டிங் பண்றதுலயும் கொஞ்சம் சிரமம் அப்படின்னும் போது என்ன பண்ணணும்? பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். அப்போ இது நிஷ்காம கர்மயோகா அப்படின்றத பார்க்கிறோம். நிறைய கைங்கரியங்களை நம்ம கையில எடுத்துக்கணும். சரிங்களா? கோயில்ல கொடுக்குற கைங்கரியங்கள் நிறைய, அன்னதான சேவை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அது இல்ல நம்ம கோயில்ல போய் இதோ இப்ப இவங்க இந்த பிக்சர்ல பாக்குறீங்களா, இவங்களுக்கு பெயிண்ட் அடிக்க தெரியும். இவங்க என்ன பண்றாங்க? இவங்க கோயில்ல போய் அவங்களோட அந்த திறனை அவங்க வெளிப்படுத்துறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுக்காக செய்யக்கூடிய செயலா இது மாறுது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இந்த நிலையிலிருந்து அடுத்து சாதனா லெவலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அனன்ய பக்திக்கு முன்னேறுவாங்க அப்படின்றத நமக்கு குறிப்பிடுறாங்க. பகவான் எவ்வளவு பக்குவமா ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நமக்காக கொடுத்திருக்காங்க பாருங்க. எடுத்தவொடனே அனன்ய பக்தி வரலனாலும் என்னென்ன பாதையில நம்ம பகவானை அனன்ய பக்திக்கு வர முடியும் அப்படின்னு அந்த நிலைக்கு வர முடியும்ன்றத பகவான் நமக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க. மாதாஜி 9.27 ஸ்லோகம். கோட்டீஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். அப்போ எனக்காக செயல்படுவாயாக அப்படின்னு நீங்க நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? என்னென்ன செயல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, குந்தின் மகனே எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எந்த செயல்கள் நம்ம காலையில இருந்து இரவு வரைக்கும் தர்ம வழியில, சரிங்களா? நல்ல நல்ல செயல்கள் அது மட்டும்தான் பகவானுக்கு நம்ம சமர்ப்பிக்க முடியும். அப்போ அது நல்ல எண்ணங்களிலிருந்து வரும் இல்லைங்களா? அப்போ அந்த நல்ல எண்ணம் சத்துவ குணம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வளர்த்துக்கிட்டு நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிறோமோ ஆகாரம் அதை பகவானுக்கு நம்ம சமர்ப்பிக்கணும், நான்வெஜ் தவிர. எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, நம்ம எந்தெந்த விஷயங்கள்லாம் கிரியேட் பண்றோமோ, சரிங்களா? அந்த விஷயங்கள்லாம். எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, தானம் எதெல்லாம் கொடுக்குறோமோ அது. எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, யாகம் தானம் தவம் இதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? சாண்டிங் பண்றதுதான் கலிகாலத்தோட தவம். அதையும் வந்து பகவானுக்கு இதெல்லாம் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. அப்ப இவ்வளவும் நம்ம செய்யறதெல்லாம் பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய செயல்கள். எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். அப்ப என்னென்ன செய்யணும்ன்றத 9வது அத்தியாயத்துல 27வது ஸ்லோகத்துல பகவான் குறிப்பிட்டிருக்காங்க. மாதாஜி 12.11 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. சத்யம் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அதைதத் யசக்தோ அசி கர்த்தும் மத் யோகம் ஆஸ்ரித சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யாத்மாவான். மாதாஜி தேங்க்யூ சோ மச். ஹரி போல். ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில்,
பகவானுக்காக செயல்களையும் நம்ம அர்ப்பணிக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நிலைப்பாடு இருந்ததுன்னா உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய், ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. ஆத்மா நிலையானது இல்லைங்களா, உடல் அல்ல ஆத்மா. அந்த ஒரு நிலைப்பாடுக்கு அதுதான் ஆரம்ப நிலை. பக்தியில நம்ம ஸ்பிரிச்சுவல்ல நம்ம கொடுக்குற நம்ம தெரிஞ்சுக்கிற முதல் நிலை கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்னன்னா உடல் அல்ல ஆத்மா. ஏன்னா நம்ம உடல் சார்ந்த விஷயங்களே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டோம் இல்லைங்களா பல ஜென்மங்களா. அப்ப அது இல்ல, நீ இது வரைக்கும் வாழ்ந்ததெல்லாம் சரியான பாதை இல்ல, இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சிலே தான் உன்னை அது வச்சிருக்கும் அப்படின்றத தெரியப்படுத்தி நீ நித்தியமானது ஆத்மா பகவானுக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ங்களா. அப்ப அந்த ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யணும். அப்போ நம்ம செய்யற செயல்களை பகவானுக்காக நம்ம தியாகம், அந்த விளைவுகளை தியாகம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 12.12 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा प्रभुजी। श्रेयो हि ज्ञानम् अभ्यासात् ज्ञानात् ज्ञानां विशिष्यते, ज्ञानात् कर्म फलत्यागात् त्यागात् शान्तिर् अनन्तरम्। हरे कृष्णा। கிருஷ்ண பிரபுஜி, இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் இதுவும் சிரமம் அப்படின்ற பட்சத்துல ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா, ஞானம் அதுதான் ஞான யோகம். நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப அது சிறந்தது, அதுல நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அப்படி தெரிஞ்சுக்க நம்மளுக்கு அந்த அறியாமைன்றது விலகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா, நம்ம நிறைய கேட்க நம்ம கிட்ட உள்ள அறியாமை போகும், பாபங்கள் தொலையும். அதுதான் கேட்கறதோட விஷயம். அப்ப ஞானத்தை நிறைய நம்ம வளர்த்துக்கணும் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல, ஆன்மீகத்துல. அப்போ ஞானத்தை விட தியானம் சிறந்தது. ஏன்னா இதுல மனதையும் புலன்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்றோம். இந்த ஜட உலகத்திலேருந்து நம்ம விலகி இருக்கோம் இல்லைங்களா தியான முறையில. அப்ப அதை விட சிறந்தது தியானம் அப்படின்னு தான் பார்க்கணும். மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏன்னா தியானத்துல நமக்கு வீழ்ச்சி உண்டு அப்படின்றதான் நம்ம இப்பயும் பார்த்தோம் இல்லைங்களா. தியான முறையில நமக்கு ஒரு ஸ்திரமான விஷயம் இருக்காது, சிறிது கடினமான பாதைன்றது பார்த்தோம். அப்போ செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. அப்ப நம்ம செயல்படுறதுன்றது இயல்பு, மனிதனோட இயல்பு. ஏதோ ஒரு செயல்ல ஈடுபட்டுட்டு தான் இருப்போம் இல்லைங்களா. அப்ப அந்த செயல்களோட பலனை துரத்தல் தான் சிறந்தது. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன ஏற்படும், மன அமைதி ஏற்படும் அப்படின்றத பகவானிங்க குறிப்பிடுறாங்க. அப்ப மன அமைதி சந்தோஷம்ன்றது ஆன்மீகத்துலதான் ஸ்திரமா இருக்கும். ஜட உலகத்துல அதை தேடுறது உகந்தது கிடையாது அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 12.13 14 ஸ்லோகங்கள். निवेदिता माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, அவசியம் மாதாஜி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்கார சமுதுக்க சுகக்ஷமீ சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா த்ருட நிச்சயः மய்யர்ப்பித மனோ புத்தி யோ மத்பக்த சமே பிரியः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமப்பிரியக அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நம்ம எல்லாம் பகவானோட குழந்தைகள் இல்லையா, நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத பகவானே நமக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, பொறாமைன்றது பகவான் மேல நம்ம ஈடுபடுத்தவே முடியாது. கோபத்தை ஈடுபடுத்தலாம், அர்ஜுனர் மாதிரி ஹனுமன் மாதிரின்னு பார்த்தோம். அதே மாதிரி ஆசையை நம்ம ஈடுபடுத்தலாம், காமம், அது கூட பகவான் மேல நம்ம பிரயோகப்படுத்த முடியும். ஆனால் பொறாமைன்றத நம்மளால பகவான் மேல பிரயோகப்படுத்தவே முடியாது. அப்போ பொறாமை இல்லாதவனாக அதுதான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா. அதே மாதிரி 9வது அத்தியாயத்துல என்ன சொல்லிட்டாங்க, இந்த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நான் உனக்கு கொடுக்குறேன், ஏன்னா நீ என் மீது பொறாமை இல்லாதவன் அர்ஜுனா அப்படின்றத குறிப்பிட்டாங்க இல்லைங்களா. அப்ப இதை நம்ம விளக்கிடணும். எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, ஆத்மாவை நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே நண்பனா மட்டுமே இருப்போம். ஏன்னா அதுல வித்தியாசமே இருக்காது, வேறுபாடே கிடையாது, எல்லாருக்குமே சமம் தான் அதுல. அப்போ எல்லார்ட்டும் நம்ம எப்படி இருப்போம், நண்பனா இருப்போம். துவேஷம் அன்பு அது அந்த இதுவே இருக்காது, வித்தியாசம் பிடிக்கும் பிடிக்காத வித்தியாசமே இருக்காது. தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, ஏன்னா எல்லாருமே பகவானோட சம்பந்தப்பட்டவங்க, எல்லாமே பகவானோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இதுல எதுவுமே என்னோடது இல்லை அப்படின்ற ஒரு நினைவு வரும், புரிதல் வரும் இல்லைங்களா. ஏன்னா நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சாலும் இந்த உறவுகளும் இந்த பொருள்களும் நம்ம கூட வரப்போறது இல்லை இல்லைங்களா. அப்போ தன்னை உரிமையாளராக கருதாதவனாக,
அதுதான் ஆத்ம நிலைக்கு நம்மள கொண்டு வரும். அகங்காரத்திலிருந்து விடுபடுபவனாக அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அகங்காரம் என்னோடதுன்னும் போதுதான் அகங்காரம் வரும் இல்லைங்களா? ஏதாவது நம்ம ஒண்ணு சாதிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அகங்காரம் வருதுன்னா, அப்போ அந்த சாதிக்கிறதுக்கான திறமை யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தது. அந்த சுக்ருதி யார் கொடுத்தது? நம்ம பகவான் மேல பக்தி செஞ்சதுனால பகவான் நமக்கு கொடுத்ததா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அகங்காரம்ன்றது நம்ம கிட்ட இருக்கவே கூடாது. பகவான் அந்த திறமையை கொடுக்கலன்னா நம்மளால அச்சீவ் பண்ணிருக்க முடியாது. அப்ப அகங்காரத்திலிருந்து விடுபடுபவனாக, இன்பத் துன்பங்களில் சமநிலை நிலையுடையவனாக. சரிங்களா? அப்ப இன்ப துன்பம்ன்றது எதனால ஏற்படுது? நம்ம கர்மத்தினால ஏற்படுது. அதுவும் ஜட விஷயத்தினால. கர்மம் எதனால ஏற்படுது? முக்குணங்களோட தாக்கத்தினால ஏற்படுது. முக்குணங்கள்ல நம்ம ரஜோகுணம் தமோகுணத்தை எடுத்துட்டோம் கையில அப்படின்னா நமக்கு அதர்மம் தான் சிக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த கர்மத்தை நம்ம செய்வோம். அதனால துன்பங்கள் வரும். அது மாதிரி சத்துவகுணத்தை கையில எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்பம் வரும். அப்போ இன்ப துன்பங்கள்ன்றது இந்த குணம் சார்ந்த விஷயம். இந்த முக்குணங்கள் இந்த ஜட உலகம் சார்ந்த விஷயம். ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அப்ப இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று, எப்பயுமே டாலரன்ஸா இருப்பாங்க. இதுல கூட நம்ம சிக்ஷாஷ்டகம் அதுல கூட பகவான் சொல்லியிருப்பாங்க. இவங்க சைத்தன்ய மகாபிரபு குறிப்பிட்டிருப்பாங்க. புல்லை போல தாழ்ந்து இருக்கணும். அதே மாதிரி மரத்தை போல நம்ம ரொம்பவே டாலரன்ஸோட இருக்கணும், பொறுமையோட இருக்கணும் அப்படின்றது. மரம் நம்ம வெட்டும் போது வலிக்கும், ஆனாலும் அது என்ன பண்ணாது? ஓட முடியாது இல்லைங்களா? பொறுத்துக்குது இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளே யாராவது அந்த நிலை வர்றது சிரமம், அவ்வளவு ஈஸியா வந்துடாது. பட் இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கும் போது, ஓ அப்படி ஒரு நிலைப்பாடு உண்டா அப்படின்னு நம்ம மனம் யோசிக்கும் இல்லைங்களா? அப்போ நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஓ சரி, நம்ம இன்னும் நம்ம கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அப்ப சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று, என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியோட இருக்கிறது. சுய கட்டுப்பாடு உடையவனாக. இந்த ஜட உலகத்தில் நிறைய பொருள் சேர்க்கணும், நல்ல பேர் புகழ் சேர்க்கணும், இதுல எல்லாம் ரொம்ப ஆசைகள் இல்லாம சுய கட்டுப்பாடோட. என்ன நான் இப்போ நான் ஒரு டாக்டரா இருக்கேன், இன்ஜினியரா இருக்கேன். அடுத்த ஜென்மத்துல என்னால டாக்டர் இன்ஜினியர்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அது இந்த ஜென்மத்தோடய போயிடும். அப்போ இந்த ஜட உலகத்துல நம்ம என்னெல்லாம் சம்பாதிக்கிறோமோ அதெல்லாம் இதோட முடிஞ்சிருது. அப்ப அதுல நிறைய நம்ம என்டிவர் போட வேண்டாம். ஓரளவுக்கு என்டிவர் போட்டு நம்மளையும் நல்லா பாத்துக்கணும், நம்ம யாருக்கும் பாரமாயிடக்கூடாது. அதே சமயத்துல நம்மளை சுத்தி உள்ளவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணால் போதும். அப்ப சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனத்தையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபடுபவன். மனத்தையும் புத்தியையும் பகவான் மேல நிலைநிறுத்தும் போது உறுதியுடன், பிரகலாத் மகாராஜர் மாதிரி சரிங்களா, பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 12.15 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यस्मान्नोत्विचते लोको लोकान्नोत्विचते सयः हर्षमर्षभयोद्वेगे मुक्तो यः स च मे प्रियः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தின் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் குறிப்பிடுறாங்க. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், நம்மளால யாருக்கும் தொந்தரவு ஏற்படாம இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், நம்ம இப்ப பக்தியில நம்ம ஆன்மீகத்தில் நல்லபடியா முன்னேறணும் அப்படின்னும் போது மத்தவங்களால அந்த பக்திக்கு எந்த ஆபத்தும் வந்துடாம நம்மள பாதுகாத்துக்கணும். சரிங்களா? அதுதான் யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல். நம்மளே பகவத்கீதை கிளாஸ் கத்துக்கிட்டு நம்ம பாகவதம் எல்லாம் படிச்சு ஆத்மா தான் நித்தியமானது, பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும். நம்ம வெளியில போய் இதை சொன்னோம்னா உடனே என்ன சொல்லுவாங்க, எதுக்கு அதெல்லாம் போய் கத்துக்கிற, அதெல்லாம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் காலம் ஆகட்டும் அப்படின்லாம் நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப நமக்கு என்ன ஏற்படும்? கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் இல்லைங்களா? அப்ப யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், ஏன்னா நம்ம இப்போ ஒரு சரியான பாதைக்கு வந்திருக்கிறோம், அதை நம்ம நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும், கெட்டியா, ஏன்னா ஏதோ ஒண்ணு ஃபாலோ பண்ண போறோம், யாருக்கோ சர்வீஸ் பண்ண போறோம், யாருக்கிட்டயோ அன்பை காட்ட போறோம். அது எல்லாத்தையுமே பகவான் மேல நம்ம காமிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பா பக்தியில முன்னேற்றம் ஏற்படும். அப்போ யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் அப்படி நம்மள பாதுகாத்துக்கணும். இன்பம் துன்பம் பயம் இது எல்லாமே எதுல இருந்து வருது? இந்த ஜட உலகத்திலேருந்து வருது இல்லைங்களா? பயம் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஏக்கம், அதனால ஏக்கம். அப்ப சமநிலையில அதுல இருக்கணும். இன்பமும் வரும் போகும், துன்பமும் வரும் போகும், கர்மத்தை பொறுத்து. ஆசைப்படும் போது பயம் ஏக்கம் வரும், அது ஆசையும் நம்ம விட்டுடணும். அப்போ பகவான் மேல ஆசைப்படணும். தேவையான அளவு பிரிஸ்கிரைப் டியூட்டில நம்ம ஈடுபடும். சரிங்களா? அப்ப பயம் மற்றும் ஏக்கத்திலிருந்து சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன்
அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. இந்த ஸ்லோகங்களை நிறைய படிச்சு பார்த்தா நல்ல ஆழ்ந்த புரிதல் ஏற்படும். மாதாஜி 12.16 ஸ்லோகம். கோட்டீஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अनपेश शुचिर्दश उदासीनो कदप्यत्त सर्वारंभ प्रवित्याकी ये यो मत् भक्त समे प्रिया. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரதானமா எடுத்துக்கிட்டு வாழாமல், தூய்மையாக மனதாலும் உடலாலும், கிருஷ்ண பக்தின்றது தூய்மை, மனதளவிலும் தூய்மை, உடலிலும் தூய்மை, நிபுணனாக, கவலைகளின்றி, ஏன்னா ஆத்மாவுக்குன்னும் போது எந்த கவலையுமே கிடையாது, அப்ப எந்த கவலையும் இல்லாம இருப்பாங்க. எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபடுபவனாக, சரிங்களா, எந்த கஷ்டம் வந்தாலும் அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா, சரி கர்மம் தொலையுது அப்படின்னு தான் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க கஷ்டம் கொடுத்தாங்கன்னா அவங்க வெறும் போஸ்ட் பாக்ஸ் தான் அதுக்கு, சரிங்களா, நம்மளோட கர்மத்தை அவங்க நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க, அவங்க மூலியமா நம்மளோட கர்மம் தொலையுது அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர கொண்டு வந்து கொடுக்குறவங்க கிட்ட நம்ம துவேஷம் பண்ணக்கூடாது அப்படின்றது அங்க சரியான புரிதல், சரிங்களா. யாராவது நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னா உடனே திரும்பி அவங்க கிட்ட நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம என்ன பண்றோம், பேட் கர்மாவை நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால யாராவது நம்மளுக்கு விதிப்படியே நமக்கு வந்து கஷ்டம் வருது அப்படின்னா யார் மூலியமா தான் வரும். நன்மை எப்படி பக்தர்கள் மூலியமா வருதோ அதே மாதிரி கெட்டதும் யார் மூலியமா தான் வரும். ஆனா அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், கர்மத்தின் மூலியமா நம்ம கர்மம் அவங்க மூலியமா நமக்கு கிடைக்குது, கர்மம் தொலையுது அப்படின்னு நினைச்சு நம்ம விட்டோம்னாலே நம்மளுக்கு என்ன ஏற்படாது, கோபமோ இல்ல துவேஷமோ ஏற்படாது, அப்ப வலிகளும் ஏற்படாது. எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபடுவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக, இந்த ஜட உலகத்துல எனக்கு இது அடையணும் அது அடையணும் அப்படின்றதுக்கே நிறைய முயற்சி செய்யாம யார் இருக்காங்களோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு வந்து பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. முழுக்க முழுக்க எவ்வளவு பொசசிவ் பாருங்க கிருஷ்ணர். என்னோட பக்தன், என்னோட ஆத்மா, லிவிங் என்டிட்டி, ஜீவாத்மா என்கிட்ட வரணும் எனக்கு அப்படின்ற ஒரு ஆசையில பகவான் வந்து நமக்கு பகவத்கீதை கொடுத்திருக்காங்க. மாதாஜி 12.17 ஸ்லோகம். சத்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. அவசியம். யோ ந ஸ்ருதியதி ந திவேஷ்டி ந ஷோசதி ந காங்க்ஷதி சுபாசுப பிரித்யாகி பக்திமான் ய சமே பிரிய. ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. எவனொருவன் எப்பொழுதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, இதெல்லாமே ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு நடக்கும் இல்லைங்களா. மகிழ்ச்சி, துன்பம், புலம்புறது எல்லாமே இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களங்கள் அமங்கலங்கள் ஆகியவை இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 12.18 19 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கணும். படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. समशत्रौ समित्रे च तदा मानापमानयोः शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, சரிங்களா, மானம் அவமானம் இதுதான் நம்மளுக்கு ரொம்பவே வந்து பாதிப்பை கொடுக்கும் இல்லைங்களா. மான அவமானம், இப்ப வந்து நம்ம தனியா ஒரு இடத்துல விழுந்துட்டோம்னா நம்மளுக்கு அது வலிக்காது இல்லைங்களா. வலிக்கும், உடல்ல வலிக்கும், மனசுல வலிக்காது. ஆனா வந்து வெளியில எங்கேயோ கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா ஒரு வலி இருக்கும். நிறைய பேர் பார்த்துட்டாங்களே. அதுவும் நம்மள அவமானப்படுத்தி நம்மளோட பகைவன் முன்னாடி விழுந்துட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில விழுந்துட்டோம்ன்றது வாழ்க்கையிலே தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே வலிக்கும் இல்லைங்களா. பல வருடங்கள் ஆனாலும் அது நினைவில் வரும். அவங்க நம்மள அவங்களுக்கு பிடிக்க அவங்க முன்னாடி நம்மளுக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு வலிக்கும் இல்லைங்களா. அப்ப இந்த மான அவமானம் அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்றது அங்க தாத்பரியம். இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி இந்த மாதிரி இருமைகள் இருக்கு இல்லைங்களா, ஆகியவற்றில் நடுநிலை வகித்து, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நல்ல கோஸ்வாமிஸ் எல்லாம் சொல்லுவாங்களா, முனிவர்கள், ரிஷிகள், அந்த மாதிரி நல்ல பக்தி செயல் முன்னேறி இருக்கிறவங்களால இதெல்லாம் வந்து சரிசமமா பார்க்க முடியும். இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து
களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக, மனம்தான் மௌனமா இருக்கணும். மனம்தான் சஞ்சலமா இருக்கு இல்லைங்களா நம்ம எல்லாருக்குமே. அப்போ கடல்ல உள்ள அலைகள் மாதிரி எண்ணற்ற எண்ண அலைகளோட இருக்கும். அப்ப அந்த மௌனமாகன்றது மனம் எப்பயுமே மௌனமா இருக்கிறதுல நம்ம கவனமா இருக்கணும். எப்போ இந்த ஜட உலகத்துல மனம் மௌனமா இருக்குன்னா நம்ம பகவானை நினைக்க நினைக்க இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்கள்ல மனம் மௌனமாயிடும். அப்ப மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்களிடம் தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வளவும் நம்மளால கடைபிடிக்க முடியலனாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும், அவசியம் கடைபிடிச்சு பகவானை நம்ம மகிழ்விக்கணும். மாதாஜி 12.20 ஸ்லோகம். லலிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அமிர்தமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத் பரமா பக்தாஸ்தேதீவ மே பிரியாः. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம द्वादशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा. தேங்க்யூ so மச். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி இது எல்லாமே இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி பகவான் சொன்னாங்க இல்லைங்களா. இது அத்தனையுமே நம்மளை விட்டு எப்ப போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டை செய்யும் போது, சரிங்களா. பக்தி பாதையில் நம்மளை எடுத்துக்கும் போது இது அத்தனையுமே நம்மளை விட்டு நம்ம யோசிச்சு ஒன்னொன்னால நம்ம இது நம்மளை விட்டு போகணும், இது நம்மளை விட்டு போகணும் நம்ம பிரயத்தனப்படவே வேண்டாம். நம்ம பக்தியில ஈடுபட்டுட்டோம், முழுக்க முழுக்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம பக்தியிலேயே பகவானோடய நம்ம இருந்துட்டோம் அப்படின்னும் போது நமக்கு என்ன ஏற்படாது, இந்த அவ்வளவு எண்டிவர் நம்மளுக்கு ஏற்படாது. அப்ப பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இதுக்கு முன்னாடி உள்ளவங்களாம் பிரியமானவர்கள், சரிங்களா. ஏன்னா இதெல்லாம் ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுல எப்படி இருக்கணும்னு பகவான் குறிப்பிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அப்போ இது எல்லாமே ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னும் போது பிரியமானவன் அதுல இருந்து ஜட விஷயங்களில் விலகி இருக்கிறவங்க பிரியமானவன். ஆனா யார் ஒருத்தவங்க பக்தியில நல்லபடியா ஈடுபடுறாங்களோ, 9 வகையான பக்தி, அதுல சாண்டிங், இதெல்லாம் ஈடுபடுறாங்களோ, பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை, நித்தியமான பாதையில பின்பற்றி என்னை பரம இலக்காக பகவானை அடையணும்ன்ற இலக்கோட யார் நம்பிக்கையோட தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதற்கு முன்னாடி பிரியமானவர்கள் பார்த்ததெல்லாம் பக்தி சேவையில் ஈடுபடும் போது நம்மளையே அறியாம நம்மளை விட்டு அந்த விஷயங்கள்லாம் அதாவது எந்த விஷயம்லாம் பகவான் வேணாம்னு சொன்னாங்களோ அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். பகவான் என்ன விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்களோ அதெல்லாம் நம்ம கிட்ட நல்லபடியா சேரும். அதனால பக்தி மார்க்கத்தை நம்ம கையில எடுத்தோம், சாண்டிங் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கிளாஸஸ் நிறைய அட்டென்ட் பண்ணணும், பகவத்கீதை பாகவதம், அதுவே நம்மள நல்லபடியா பக்தி சேவையில கொண்டு வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இன்னைக்கான அத்தியாயம் பக்தி யோகம் அது நம்ம பார்த்தாச்சு. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி இது வாசிச்சிருங்க, பத்ம புராணம். அவசியம். ஓகே அவசியம் மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 12வது அத்தியாய பாராயண பலன்கள். தெய்வீக சக்திகள் பெற ஒரு இளவரசன் கோல்ஹாப்பூர் சென்று மகாலட்சுமியிடம் தன் தந்தை அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருக்கும் போதே இறந்ததாகவும் யாக குதிரையும் களவு போனதாகவும் கூறி வருந்த லட்சுமி தேவி பிரசன்னமாகி அவனிடம் தன் கோயில் வாயிலில் அமர்ந்திருக்கும் சித்த சமாதியிடம் செல்லும்படி கூற அவரும் அவரிடம் சென்று விஷயத்தை கூற அவர் தன் ஞான திருஷ்டியால் அந்த குதிரை இந்திரனிடம் இருப்பதை கண்டு அவரிடமிருந்து அதை வரவழைத்து அரச புத்திரனிடம் ஒப்படைத்தார். இந்த ஆற்றல் உமக்கு எப்படி வந்தது என்று கேட்ட இதையின் 12வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாய் கூறினார் அந்த சித்தர். ராஜகுமாரனும் அந்த குதிரையை தன்னுடன் கூட்டி சென்று யாகத்தை முடித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much. ஓகே, ஹரி போல்.